ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வஞ்சரம் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பிளேட்டில் நான் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுலேயே நான் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட சால்ட்டு தேவையான அளவு, புளி திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு பேஸ்ட் மாதிரி, அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபிஷ் ஸ்லைசஸ் ஒன்று எடுத்து அது மேலே நம்ம அப்படியே அப்ளை பண்ணிடலாம். இப்போ நல்லா மிளகாத்தூள் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ ஒரு 30 மினிட்ஸ் ஆயாச்சு. ஃபிஷ்ஷு நல்லா ஊறி இருக்கு. இப்போ ஒரு தவாவில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபிஷ் பீசஸை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணியிருக்கோம். இப்போ கலர் சேஞ்ச் ஆனோன்னு 2 பக்கம் திருப்பி போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் திருப்பியாச்சு. இப்போது 2 பக்கம் நல்லா குக் ஆகிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.